உங்கள் சர்மிளாஸ் கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிறது சிகப்பரிசி பாயாசம். சிகப்பரிசி பாயாசம் ரொம்ப சத்தானது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெட் ரைஸ் 2 கப் அளவுக்கு ஊற வச்சு 1 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப் கோகோனட் மில்க், ஒரு அரை கப் சுகர், கீ, ஒரு பட்டை, முந்திரி, திராட்சை, ஒரு குக்கரில் நல்லா கழுவி ரெட் ரைஸை நான் அந்த தண்ணியோட அப்படியே சேர்க்குறேன். சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. குக்கரை மூடி வெயிட் போட்டுக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு ஒரு 6 விசில் அளவுக்கு விடுங்க. கொஞ்சம் நல்லா பசையாக வெந்துடும். வேவலைனாலும் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா பசையாக வேவுற அளவுக்கு வேக விடுங்க. தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பசும்பால் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் தேங்காய் பால் ரொம்பவே மணமாக இருக்கும், பாயாசம் நல்லாயிருக்கும். இப்போ சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் பத்தலைனாலும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றணுன்னா கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நெய் போட்டுப்போம். 1 ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. பட்டை போட்டுக்குங்க. பட்டை கொஞ்சம் வெடிச்சோன்னே முந்திரி திராட்சை போட்டுக்குங்க. முந்திரி திராட்சை நல்லா வறுத்து விடுங்க. கொஞ்சம் செவந்தோன்னே அந்த பாயாசத்தில் ஊற்றிக்கலாம். பாயாசம் ரொம்ப மணமாகவும் இருக்கும், உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கப்பில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.